ஹலோ வீவர்ஸ், வணக்கம். நம்ம சீனியர் சிட்டிசன் கைட் சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே டெக்னாலஜி பற்றி அறிமுகம் இல்லாத மூத்த குடிமக்களுக்கான வீடியோஸ். உங்கள் வீட்டில் அப்படி யாராவது மூத்த குடிமக்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. அதில் வர்ற வீடியோஸை பார்த்து அவங்களும் புதுசாக ஏதாவது கற்றுக்குவாங்க. சரிங்களா? இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸில் ஒரு ஃபோனுக்கு ரிங்டோன் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இன்னொன்று, அந்த ரிங்டோன் வால்யூம் இருக்குது இல்லைங்களா, அந்த வால்யூமும் அந்த நமக்கு ஃபோன் வந்துச்சுன்னா சவுண்டு வரும் இல்லைங்களா, அந்த சவுண்டு சில சமயங்களில் நம்ம ஏதாவது பட்டன்ஸ் டச் பண்ணிட்டோம்னா அந்த சவுண்டு கம்மியாயிரும். நம்ம என்னடா ஃபோன் கால் வருது ஆனால் சத்தம் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிப்போம். அதை நம்ம போய் செக் பண்ணிக்கலாம். நம்ம வால்யூம் ரிங்டோன் வால்யூம் கரெக்டாக இருக்கா இல்லையா, கம்மியாக இருந்தால் எப்படி அதிகமாக வச்சுக்கலாம், இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் சொல்ல போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். ஃபோன் சம்மந்தமாக நம்ம எந்த செட்டிங்ஸ் செய்யணுன்னாலும் எல்லா ஃபோன்லேயுமே செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம அந்த ஆப்ஷனுக்கு தான் போகணும். நம்ம மேலேருந்து ஸ்க்ரீனை இப்படி ஸ்வைப் பண்ணோம்னா அது காமிக்கும். இங்கே இருக்குது இல்லைங்களா, இது ஷார்ட்கட்டில் காமிக்கிறது. இப்படியும் போய் இந்த செட்டிங்ஸ்க்கு போகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பொதுவாக நம்மளுக்கு ஆப்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இருக்கிற இடத்துல இந்த செட்டிங்ஸும் இருக்கும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா செட்டிங்ஸ்னு, இங்கிலீஷில் செட்டிங்ஸ்ன்னு இருக்குது, தமிழில் பார்த்திங்கன்னா அமைவுகள் அப்படின்னு இருக்கும். இந்த பேரை விட இந்த நீங்கள் சிம்பிளை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த செட்டிங்ஸை டச் பண்ணோம். நான் டச் பண்ணுறேன். செட்டிங்ஸ் டச் பண்ணோன்னா உள்ளே போயிடுச்சு. இப்போ இதில் இங்கே சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதில் தான் அந்த ரிங்டோன் செட் பண்ணுறது, வால்யூம் செட் பண்ணுறது எல்லாம் செய்யணும். இப்போ இதுக்குள்ளே போகணும். ஆனால் இது இங்கிலீஷில் சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ்ன்னு இருக்குது. இதே நீங்கள் ஃபோனில் தமிழ் லாங்குவேஜஸ் செட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒலிகள் மற்றும் அதிர்வு அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஒலிகள் மற்றும் அதிர்வு. இப்போ இந்த சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸை நான் டச் பண்ணுறேன். உள்ளே போயிட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ரிங்டோனுன்னு இருக்குது இல்லைங்களா, இந்த ரிங்டோனை நீங்கள் டச் பண்ணணும். டச் பண்ணியாச்சு. உள்ளே ரிங்டோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ இதை நீங்கள் டச் பண்ணணும். இதுதான் ரிங்டோன்ஸ் இருக்கிற இடம். உங்கள் ஃபோனில் என்னெல்லாம் ரிங்டோன் இருக்கோ அதெல்லாம் இதுக்குள்ளே இருக்கும். இப்போ வர்ற சவுண்டு உங்களுக்கு வேணாம், வேறு சவுண்டு நீங்கள் செலக்ட் பண்ணோன்னா இதில் இருக்கிறது மேலே நம்ம டச் பண்ணணும். இப்போ இங்கே சர்க்கிள் போட்டிருக்கு இல்லைங்களா, இதில் ஏதோ ஒரு இடத்துல இல்லை இந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது செலக்ட் ஆகிடும். செலக்ட் ஆகிட்டு நீங்கள் டச் பண்ண டோனோட மியூசிக்கை அது ப்ளே பண்ணி காமிக்கும். உங்களுக்கு அது பிடிச்சதுன்னா நீங்கள் அந்த மியூசிக் வச்சுக்கலாம். பிடிக்கலைன்னா வேறு இந்த மாதிரி எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை கடைசியாக நீங்கள் வச்சுக்கிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு, செலக்ட் பண்ணுறது மேலே வச்சு டச் பண்ணுறது, அதுதான் செலெக்ஷனுக்கான மெத்தட். எல்லாம் முடிஞ்சோன்னே கீழே உங்களுக்கு பேக் பட்டன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா அது வெளியில் வந்துடும். நீங்கள் செலக்ட் பண்ண டோன் செலக்ட் ஆயிரும், ரிங் டோனாக செட் ஆயிரும். அதை நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ முதல்ல ஒன்று செலக்ட் பண்ணேன், எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்லி இன்னொன்று நான் செலக்ட் பண்ணேன். இப்போ அது எனக்கு பிடிச்சிருச்சுன்னு சொல்லி நான் அதை வெளியில் வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ண ரிங்டோன் செட் ஆயிடுச்சு. இப்போ இனிமேல் உங்களுக்கு யார் கால் பண்ணாலும் இப்போ நீங்கள் என்ன மியூசிக் கேட்டீங்களோ அந்த மியூசிக் தான் கேட்கும். சரிங்களா? வெளியில் வரலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வால்யூம், இங்கே வால்யூம்னு போட்டிருக்கு இல்லைங்களா, இதை டச் பண்ணணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரிங்டோன். இங்கிலீஷில் ரிங்டோன் எழுதியிருக்கு, தமிழ்லேயும் ரிங்டோன் தான் எழுதியிருக்கோம். இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே சர்க்கிளாக ப்ளூ கலரில், இதுதான் வால்யூம் செலக்ட் ஆகிருக்கிறதுக்கு அவங்க போட்டிருக்கிறது. இப்போ இங்கே டச் பண்ணிங்கன்னா இந்த புள்ளி இங்கே வந்துடும். வால்யூம் கொஞ்சம் கம்மியாயிரும், ஒலி அளவு கம்மியாயிரும். இங்கே டச் பண்ணிங்கன்னா சுத்தமாகவே கம்மியாயிரும், எதுவுமே கேட்காது. நம்மளுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த இடத்துல நம்ம டச் பண்ணி செட் பண்ணிட்டால் போதும். டச் பண்ணால் போதும், அதுவே செட் ஆயிரும்.
இங்கே நீங்கள் டச் பண்ணுறப்போ உங்களுக்கு எவ்வளோ சவுண்டு கேட்குதோ அந்த சவுண்டு தான் உங்களுக்கு கால் வர்றப்போ கேட்கும். நான் இப்போ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு சுத்தமாக கம்மி பண்ணி காமிக்கிறேன், எதுவும் கேட்காது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகம் பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு அந்த வித்தியாசம் வந்து தெரியும். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இந்த பேக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வெளியில் வந்துட்டோம்னா வால்யூம் வந்து செட் ஆயிடுச்சு. வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. இப்போ வந்து சுத்தமாக கம்மியாயிடுச்சு. அதனால தான் இப்படி கிராஸ் சிம்பிள் போட்டிருக்காங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சது பார்த்தீங்களா? இங்கே வர்றப்போ ரொம்ப கம்மியாக சுத்தமாக எதுவுமே கேட்கல. இங்கே போகிறப்போ ரொம்ப அதிகமாக கேட்டுச்சு. இந்த இடப்பட்ட இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த புள்ளி வந்து அந்த இடத்துக்கு வந்துடும். இப்படி தான் வந்து நீங்கள் வால்யூம் செட் பண்ணணும். ரிங்டோன் எங்கே செட் பண்ணுறோமோ அந்த இடத்துலையே தான் இந்த வால்யூம் செட் பண்ணுறதும் இருக்கும். சரிங்களா? இங்கே வந்து சவுண்டு மோட் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ரிங்டோன் செட் பண்ணுறத தெரிஞ்சுக்கிறப்போ இதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, இப்போ இதை நான் டச் பண்ணுறேன், உள்ளே போகிறேன். இப்போ சவுண்டுன்னு இருக்குது, வைப்ரேட்டுன்னு இருக்குது, மியூட்டுன்னு இருக்குது. இதில் சவுண்டு செலக்ட் ஆகியிருந்தால் தான் நம்மளுக்கு ஃபோனுக்கு வர்ற காலோட சவுண்டோ இல்லை நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வர்ற சவுண்டோ நமக்கு வந்து கேட்கும். இதே வைப்ரேட் செலக்ட் ஆகிருந்துச்சுன்னா, வைப்ரேட்னா அதிர்வு, சும்மா அந்த ஃபோன் லைட்டாக அதிர்வு ஆகும், அவ்வளோதான், சவுண்டு வந்து கேட்காது. இதே மியூட்டுன்னு செலக்ட் ஆகிருந்துச்சுன்னா சவுண்டும் வராது, வைப்ரேஷனும் வராது, எந்த ஒரு இதுவுமே வராது. அதனால் எப்பவுமே வந்து சவுண்டு இருக்கா, சவுண்டுன்னு செலக்ட் ஆகிருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கணும். இதுவும் கூட சில சமயங்களில் ரிங்டோன் செட் ஆகிருந்து வால்யூம் இருந்தாலும் இதில் ஏதாவது தப்பாக செலக்ட் ஆகிருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரிங்டோன் கேட்காது. அதனால் எப்பவுமே சவுண்டு மோடு வந்து சவுண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் ஆகிருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? ஒரு ரிங்டோன் செட் பண்ணுறதுக்கும் ஒரு வால்யூம் செட் பண்ணுறதுக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது இவ்வளவு தான். சரிங்களா? ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.